நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல மெல்ல நேனி மெல்ல வாய் பெரி கட்டுமல்ல மட்டத்தி அன்பை பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்க அதுவத்துல பட்டர்கா இரி வட்டன பெலுந்தா இரி மல்லிய கெல்ல குறுக்கு கூட்டரை பெட்டங்கா சப்பல கலம்பா Gitu sulu-sulu helikopter yaranga vai pakiela namatla illa unot noya namma waiting hadu to samba kanda samba so motive ito ya lagi motive ito ya lagi